வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் உப்பு கறி செய்யலாங்க. கடலைனா 3 ஸ்பூன் ஊற்றிருக்காங்க, நல்லா சூடாகிடுச்சுங்க. இஞ்சி பூண்டு 1 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை தலைங்க, வரமிளகாய்ங்க 15ங்க நல்லா உடச்சி விதையெல்லாம் எடுத்துட்டணுங்க, போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணது 50 கிராம் போட்டுருக்கணுங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ சிக்கன் போட்டுக்கலாங்க. நல்லா மஞ்சள் போட்டு கழுவிக்கங்க. நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ சால்ட் போட்டுக்கோங்க. 3/4 ஸ்பூனுங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி தண்ணி ஒரு 1/4 டம்ளருங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாங்க. திறந்து பார்க்கலாங்க. ஒன்றரை ஸ்பூன் மிளகு சீரகம் போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் வெளியில் வந்துடுச்சு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க. அப்போ தாங்க சிக்கன் வந்து சூப்பராக இருக்கும். கொத்தமல்லியெல்லாம் ஓட்டுக்கலாங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. சூப்பரான சிக்கன் உப்பு கறி ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.